Called B, it's called, and T, hi-hats, and K, snare. And yeah, let's see what I can do with these three songs. Guess the song. Guess the song. Hum humma. I was expecting a little bit. முஸ்லிமணின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, கண்ணே உனக்கு என்ன தெரியுமோ தெரியாது, காஃபின்னா என் பொண்டாட்டி போட்டு காஃபி தான் பெஸ்ட், தேங்க்யூட. அப்புறம் ஞாபகம் வரல என்ன, இப்போ ஒரு நிறைய சவுண்ட்ஸ்லாம் கொடுத்தாரு இல்லையா, டாக்ஸ்ல நிறைய வெரைட்டி இருக்கு தெரியுமா? சில ஸ்ட்ரீட் அப்படி சொல்லி என்ன மீட்டிங் அது என்ன அப்படி கேட்ட ஒரு சிலர் எல்லா ஹெச்ஆரும் வந்து கம்பைன் ஆகுறாங்க, அதுக்கு நீங்க சீஃப் கெஸ்டா வரணும் அப்படி சொல்லியிருந்தாரு.